வெல்கம் டு விஎம் பெட்ஸ். நான் தான் உங்கள் லோகேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்றத நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, ஷெல்டர் பேர்ட்ஸ் வைக்கிறதுக்கு ஒரு சேஃப்டியான பிளேஸ் ஒன்று வந்து நீங்கள் ரெடி பண்ணணும். ஸோ அது எப்படியெல்லாம் ரெடி பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றத பற்றி நான் சொல்ல போகிறேன். அதில் ஒரு 3 திங் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். ஸோ அதில் ஃபஸ்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட். ஃபார்மோட ஹைட் வந்து நீங்கள் என்ன ஹைட் வைக்கிறீங்க அப்படின்றதா இருக்குது. நீங்கள் இன்கேஸ் வீட்டுக்கு மாடி மேலே வந்து ஷெட்டு போடுறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 15லேருந்து 18 ஃபீட் போட்டால் கரெக்டாக இருக்கும். மேக்ஸிமம் 15 கரெக்டாக இருக்கும். இல்லை நீங்கள் லேண்ட் ஏரியாவில் கீழே போடுறேன் அப்படின்னா நீங்கள் ஒரு 20 ஃபீட்டாக போட்டால் கரெக்டாக இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா, நம்ம வந்து இப்போது பேர்ட்ஸ் வந்து உள்ளே வைக்கிறோம் அப்படின்னா அதோட கேஜ் ஹைட்டே மேக்ஸிமம் 10 ஃபீட் வரையும் வைப்போம். 10 ஃபீட் வரையும் வைக்கும் போது அதுக்கு மேலே தான் நம்ம வந்து ஓப்பன் கொடுப்போம். 10 ஃபீட் வரையும் சுற்றி கவர் பண்ணும்போது ஷீட் போட்டு கவர் பண்ணிட்டு அதுக்கு மேலே தான் ஓப்பன் கொடுத்து அதுக்கு ஏர் உள்ளே வந்துட்டு பிறகு வென்டிலேஷன் கொடுப்போம். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஒரு 15 ஃபீட் மாடி மேலே போடுறோன்னா, இல்லை நீங்கள் லேண்ட் ஏரியானா ஒரு 18 ஃபீட்லேருந்து 20 ஃபீட் வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்து செகண்ட் திங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வென்டிலேஷன் எப்படி கொடுக்குறீங்க அப்படின்றது தான். இப்போ வென்டிலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 4 கார்னர்ஸ் இருக்கா, அதில் வந்து உங்கள் ஏரியாஸில் தெரியும் எந்த ஒரு கார்னர்ஸில் வந்து ரொம்ப ஏர் வரும் அப்படின்றது. இப்போ எங்கள் வீட்டு சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கார்னர்ஸில் 2 கார்னர் கிட்ட மட்டும் ரொம்ப ஏர் வரும். ஏர் வந்துகிட்டே இருக்கலாம். நான் என்ன பண்ணுவேன், அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா வெறும் 2 விண்டோஸ் மட்டும் தான் வச்சுருக்கேன். இப்போ காலையில் சன்ரைஸ் ஆகுது பார்த்தீங்களா, அந்த ஏரியா சைடு வந்து நான் ஃபுல் ஓப்பன் கொடுத்துருப்பேன். ப்ளஸ் இன்னொரு சைடு ஃபுல் ஓப்பன் கொடுத்துருப்பேன். நீங்கள் அதே மாதிரி ஃபார்ம் கொடுக்கும்போது இப்போ ஒரு 10 ஃபீட்டுக்கு வந்து சுற்றியும் கவர் பண்ணிடுங்க. 10 ஃபீட்டுக்கு மேலே மிச்சம் பேலன்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, மாடி மேலே வைக்கிற மாதிரினா ஒரு 15 ஃபீட்னா ஒரு 5 ஃபீட் பேலன்ஸ் இருக்கும். ஸோ அந்த 5 ஃபீட்டு வந்து ஏதோ ஒரு கம்பி வேலையை வச்சு நீங்கள் வந்து ஓப்பன் கொடுத்துக்கோங்க. இப்போ உங்களால் முடிஞ்ச ஒரு 2 சைடுமே ஓப்பன் கொடுக்க முடியும் அப்படின்னா 2 சைடுமே கொடுத்துக்கலாம். இல்லை என்னால் 1 சைடு தான் ஓப்பன் கொடுக்க முடியும் அப்படின்னா நீங்கள் ஒரு 1 சைடு மட்டும் கொடுத்துட்டு மிச்சம் ஒரு 3 சைட்ஸ் வந்து நீங்கள் விண்டோஸ் மாதிரி கொடுத்துருங்க. அப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணி விடும்போது ஏர் சர்க்குலேஷன் நல்லா உள்ளே வந்துட்டு போகும் உங்களுக்கு. அது நீங்கள் சன்ரைஸ் ஆகிற சைடு கண்டிப்பாக ஓப்பன் கொடுத்தீங்கன்னா மார்னிங் வர சன்ஷைன் வந்து நல்லாயிருக்கும். ப்ளஸ் பேர்ட்ஸுக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அது ரொம்ப ஹாட்டாகவும் இருக்காது. ஸோ அந்த மெத்தடையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து 3வது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வில்லன்ஸ்னு எடுத்துட்டிங்கன்னா ரேட்டு கேட்டு மெயினாக அவங்க 2மே. ஏன்னா நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன கேப் கூட இல்லாமல் நீங்கள் ஃபார்ம் ரெடி பண்ணணும். ஏதாவது ஒரு சின்ன ஹோல்ஸ் இருந்தாலுமே ரேட் வந்துடும். அது எப்படின்றீங்கன்னா, இப்போ நீங்கள் ஃபார்ம் வந்து ஃபுல் செட்டப் பண்ணிட்டீங்க. ஸோ இப்போ நீங்கள் மேலே டாப்பில் வந்து ஷீட் போட்டுருவீங்க தெரியுமா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்கும். ஸோ அந்த கேப்லலாம் ரேட் உள்ள வந்துடும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும், நம்ம அதையும் வச்சு சின்ன சின்ன பீசஸ் வச்சு நம்ம அதை க்ளோஸ் பண்ணணும். ப்ளஸ் அப்புறம் சின்ன சின்ன ஏதாவது வளைய கேப் இருக்கா, இல்லை ஃபார்ம் சுற்றி எங்கேயாவது பைப்ஸ் கொடுக்குறோமோ அங்கே ஏதாவது கேப் கொடுத்துருக்கோமா, அது மாதிரிலாம் நீங்கள் வந்து 1-2 டைம்ஸ் பார்த்துக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 பேர்ஸ் ஃபின்ச்சர்ஸ் வாங்கிட்டு வந்து வச்சேன். ஸோ ஈவினிங் வாங்கிட்டு வந்து நான் என் ஃபார்மில் வச்சுட்டு ஓகே இருக்குது ஃபீட் வாட்டர்லாம் வச்சுட்டு நான் போயிட்டேன். திருப்பி நான் மார்னிங் வந்து பார்க்கும்போது எனக்கு 10 பேரில் ஒரே ஒரு பீஸ் மட்டும் தான் இருந்துச்சு. அது என்ன பார்த்தீங்கன்னா ஃபுல் எலி வந்து டேமேஜ் பண்ணி போயிடுச்சு. ஸோ அது எனக்கு ரொம்ப பெரிய லாஸ் ஆகிருந்துச்சு. ஸோ இது வந்து நான் நேர்லேயே பார்த்துருக்கேன், நான் உங்களுக்கு சொல்கிறேன். செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா கேட் வந்து மேக்ஸிமம் பெரிய இதில் வர மாட்டாங்க. ஆனால் கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதாவது சின்ன கேப் கிடச்சாலுமே அவங்க உள்ளே வருவாங்க. ஏன்னா அவங்களும் வந்து என் ஃபார்மில் கொஞ்சம் இது விளையாண்டு போயிருக்காங்க. ஸோ அதனால் இவங்க 2 பேர்கிட்டையும் பார்த்து நம்ம கேர்ஃபுல்லாக வைக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஃபார்ம் எங்கேயுமே ஹோல்ஸ் எதுவுமே இல்லாமல் நீங்கள் பண்ணணும். அடுத்த திங் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் இந்த ஏர் வென்டிலேஷன் வந்துட்டு போகிறதுக்காக ஓப்பன் கொடுப்பீங்க தெரியுமா, அந்த ஓப்பனில் வந்து ஸ்க்ரீன் மாதிரி ஏதாவது ரெடி பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்னா இந்த தார்பாய் இல்லை கிளாத்து இல்லை அந்த பச்சை மெஸ் அது மாதிரிலாம் சொல்லுவாங்க, அதை வச்சு ரெடி பண்ணிட்டீங்கன்னா, ஏன்னா இப்போ சம்மர் சீசன் இருக்கனால நோ ப்ராப்ளம், நம்ம வந்து ஓப்பன்லேயே விட்டுருவோம். ஸோ நோ பிரச்சனை இல்லை. ஒருவேளை வின்டர் சீசனோ ரெய்னி சீசனோ வந்துச்சுன்னா அப்போ வந்து உங்களுக்கு கிளைமேட் ரொம்ப கூல் ஆகும். ஸோ ஏர் உங்களுக்கு வந்துட்டு போயிட்டுருக்கும். அப்போ அந்த வந்துட்டு போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா, சில்னஸ் ஏர் தானே வரும். அப்போ பேர்ட்ஸுக்கு வந்து அது அஃபெக்ட் ஆகும். ஸோ அந்த டைமில் நம்ம என்ன பண்ணலாம், அந்த ஸ்க்ரீன்லாம் க்ளோஸ் பண்ணி அந்த ஃபார்ம் வந்து கொஞ்சம் வார்மாக வச்சுக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் மறக்காமல் இந்த ஓப்பன் கொடுக்கும்போது நீங்கள் கையோடு அந்த ஸ்க்ரீனையும் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்காது. அது இல்லாமல் ஓப்பன் கொடுக்குறது மேக்ஸிமம் அந்த கேஜ் வச்சுருக்கீங்கன்னா அதுக்கு மேலே கூட கொடுக்கலாம். இல்லை நீங்கள் கொஞ்சம் கீழே இறக்கி கம்மி பண்ணி வச்சு கொடுக்குறதுனால கொடுக்கலாம். ஏன்னா சில பேர்னால வந்து பார்த்திங்கன்னா மாடி மேலே போடுறேன் எனக்கு 15 ஃபீட் வரையும் போட முடியாது அப்படின்னு இருக்கும். சரி ஒரு 12 ஃபீட் வரையும் போடுறீங்கன்னா ஒரு 7 ஃபீட் வந்து தகரம் ஏதாவது வச்சு ஷீட் வச்சு மறைச்சிட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் கம்பி வெளியே கொடுத்து ஓப்பன் கொடுத்துக்கலாம். அது மாதிரி கூட நீங்கள் பண்ணலாம். ரொம்ப காற்று வரும்போது நீங்கள் ஸ்க்ரீன் போட்டு கவர் பண்ணிக்கலாம். ஸோ பேர்ட்ஸுக்கு அஃபெக்ட் ஆகாது. ஸோ அவங்க எப்படி அவங்க வீட்டுக்கு சூட் ஆகுமோ அவங்களுக்கு எப்படி ஃபார்ம் பண்ணணுமோ அந்த ஹைட் தகுந்த மாதிரி கொடுங்க. ஆனால் மேக்ஸிமம் நீங்கள் கொடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு 15 ஃபீட்டாவது கொடுங்க. அப்போ தான் ஏர் சர்க்குலேஷன் நல்லா வந்துட்டு போயிடும். பேர்ட்ஸுக்கு ப்ரீட் ஆகிறது நல்லாயிருக்கும். உங்கள் ஃபார்முக்கும் ஸ்மெல் அந்த இதெல்லாம் இருக்காது. ப்ளஸ் இது நீங்கள் டோர் மெயினாக செட் பண்ண வேண்டியது இருக்கும்.
டோர் நீங்கள் எப்படி செட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 15 ஃபீட் ஹைட் நீங்கள் வந்து ஃபார்ம் வைக்கிறீங்கன்னா, நீங்கள் மேக்ஸிமம் ஒரு 7லேருந்து 8 ஃபீட் டோர் வைப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் அந்த 8 ஃபீட் வச்சுக்கோங்க. ஆனால் நீங்கள் ஒரு கேஜ் வந்து ஒரு 10 ஃபீட் உள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொண்டு வர முடியாது. ஸோ என்ன பண்ணுன்னா, ஒரு 8 ஃபீட்டுக்கு வந்து நார்மல் வச்சுக்கோங்க. அந்த 8 ஃபீட்டுக்கு மேலே ஒரு 2 ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா 2லேருந்து 3 ஃபீட்ஸ் வந்து ஒரு விண்டோ டோர் மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ இந்த டோர் வந்து ஓப்பன் பண்ணி நார்மல் யூஸுக்கு போகிறோம். இன்கேஸ் நம்ம கேஜ் கொண்டு வர மாதிரினா அது மேலே இருக்கிறது வந்து அதையும் வந்து ஓப்பன் பண்ணிட்டு நம்ம கேஜ் உள்ளே கொண்டு போய்க்கலாம். அது க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு இப்போ ரெகுலர் டோர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி மெத்தடும் ஃபாலோ பண்ணுங்கள். ப்ளஸ் என்னென்னா, இப்போ சில பேர் வந்து என்னால் 3 சைஸும் ஓப்பன் பண்ண முடியாது, 1 சைடு மட்டும் தான் ஃபுல் ஓப்பன் கொடுக்க முடியும், 3 சைஸ் விண்டோ சைஸ் தான் கொடுக்க முடியும், ஆனால் எனக்கு உள்ளே வந்து பிரைட்னஸே இல்லை, வெளிச்சமே வராது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க எப்படி வைக்கலாம்னா, நீங்கள் மேலே ஷீட் வச்சு கவர் பண்ணுவீங்க பார்த்தீங்களா? அப்போ நீங்கள் கவர் பண்ணும்போது என்ன பண்ணுன்னா, இந்த பிளாஸ்டிக் ஷீட்ஸ் மாதிரி இருக்கும். அந்த நீங்கள் நார்மல் கலர் ஷீட்டில் வாங்கும்போது அது பிளாஸ்டிக் டைப்பில் இருக்கும். அது எப்படின்னா, வெளியே இருக்க பிரைட்னஸை உள்ளே உங்களுக்கு அப்படியே எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அது ஒரு ஷீட்டு இல்லை உங்கள் ஃபார்ம் சைஸ் மாதிரி 1 இல்லை 2 அது மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உள்ளவும் நல்லா வெளிச்சம் பிரைட்னஸ் வரும், உங்களுக்கு வேலை செய்கிறதுக்கும் நல்லா கரெக்டாக ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த ஒரு மெத்தட் ஃபாலோ பண்ணிக்கோங்க பிரைட்னஸ்க்கு. அதுவும் இல்லாமல் நீங்கள் ஃபார்ம் செட் பண்ணும்போது ஃப்ளோர் வந்து வாஷ் பண்ணுற மாதிரி செட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து மந்த்லி ஒன்ஸ் கண்டிப்பாக வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். வாஷ் பண்ணிங்கன்னா அந்த வாட்டர் வந்து கண்டிப்பாக வெளியே போகிற மாதிரி இருக்கணும். ஸோ அந்த வெளியே போகிற மாதிரினா நீங்கள் நம்ம வாஷ் பண்ணி ஃபுல் வாட்டர் வெளியே கொண்டு வரோம் அப்படின்னா அது கண்டிப்பாக வெளியே போகிறதுக்கு ஏதாவது ஒரு ஏரியா வைக்கணும். அதாவது உள்ளேயும் நம்ம வந்து வாட்டரை சேவ் பண்ணுற மாதிரி இருந்துடக்கூடாது. ஏன்னா அதுவும் பாக்டீரியாஸ் ஃபார்ம் ஆகிடும். ஏன்னா மந்த்லி வந்து நம்ம கண்டிப்பாக ஃபார்ம் வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது நான் பின்னாடி ஒரு வீடியோஸில் அது மெடிசன்ஸ்லாம் இருக்குது, அதை நான் சொல்லி உங்களுக்கு எப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ மேக்ஸிமம் உங்களுக்கு ஃபார்ம் ஓப்பன் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு என்ன விஷயம்னு சொல்லுறதுனா நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு விஷயம் ஹைட் சொல்லியிருக்கேன். செகண்ட் விஷயம் ஓப்பன் ஸ்பேஸ் எப்படி கொடுக்கணும், ஏர் வென்டிலேஷன் மட்டும் போகிற கண்டிப்பாக நீங்கள் ஸ்பேஸ் எப்படி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன். தேர்ட் ஸ்பேஸ் வில்லன்ட்டு வந்து நம்ம எப்படி காப்பாற்றுறது, ரேட் கேட் இவங்க 2 பேர்த்துட்டு வந்து நம்ம ஃபார்ம்ஸ் எப்படி காப்பாற்றலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியாச்சு. ஸோ உங்களுக்கு மெயினான திங்ஸ் இது 3 திங்ஸ். இது நீங்கள் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள். இன்கேஸ் இது மாதிரி ஃபார்ம் வச்சுருக்கவங்க இது எதுவுமே பண்ணலை அப்படின்னா இதில் ஏதாவது 1 2 பண்ணாலும் கண்டிப்பாக பண்ணிக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சில பேருக்கு இது மாதிரி இஷ்யூஸ்லாம் இருக்கலாம். என் ஃபார்ம் வந்து ரேட் வந்துட்டு தான் இருக்கு, ஆனால் கண்டுபிடிக்க முடியல அது எல்லாமே. இன்கேஸ் ஃபார்முக்குள்ளே ரேட் இருக்குது அப்படின்னா அதை எப்படி நம்ம வெளியே கொண்டு வரலான்றதுக்கும் நான் நெக்ஸ்ட் டைம் வரும்போது உங்களுக்கு ஒரு வீடியோஸ் போடுறேன். இது வந்து ஃபார்ம் பேஸ்ட் வீடியோனால ஃபார்ம் மட்டும் சொல்லியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நெக்ஸ்ட் வீடியோ வந்து உங்களுக்கு கேஜ் சைஸ் அதை பற்றி நான் போடலான்னு இருக்கேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.